ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்து எல்ஜி ரெஃப்ரிஜிரேட்டர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டபுள் டோர்து பார்த்துருக்கோம். மேலே வந்து ஃப்ரீசர் இருக்கும், கீழே வந்து நார்மல் ஃப்ரிட்ஜு வர மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் வந்து இந்த மாதிரி டர்ன் பண்ணால் அது வந்து கீழே விழுந்துடும். அதுலேருந்து நம்ம அந்த கலெக்ட் ஆன பாக்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா இதோட அக்சசரிஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மற்ற பிராண்டை கம்பேர் பண்ண போது எல்ஜியில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. ப்ளஸ் வந்து நல்லா குவாலிட்டியாக இருந்தது. எனக்கு வந்து இந்த கலர் தான் போகணுன்ட்டு ஆப்ஷனு. ஸோ ஆனால் எனக்கு வந்து கன்வெர்ட்டபிள் மாடல் வேணும், ப்ளஸ் ஃப்ரீசர் வந்து கீழே வேணும்னு சொல்லிட்டு எனக்கோட ரெக்யர்மெண்ட்டு. பட் அங்கே போனதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சேல்ஸ் பர்சன் ஃப்ரீசர் வந்து மேலே இருந்தால் தான் அந்த ஏர் ஃப்ளோ, அந்த கூலிங் எல்லாமே கீழே வரும். நீங்கள் கீழே ஃப்ரீசர் வச்சுருந்தீங்கன்னா மேலே அப்வர்ட் போகிறதுக்கு அது ரொம்ப கஷ்டப்படும். அப்போ வந்து ஃப்ரிட்ஜு சீக்கிரம் கெட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு ட்ரூன்னு எனக்கு தெரியல. அப்படி அந்த ஆப்ஷன் இருந்துச்சுன்னா ஏன் வந்து ஃப்ரீசர் கீழே வைக்கணும்? நான் எல்ஜி பிராண்ட் தான் வாங்கியிருக்கேன், கன்வெர்ட்டபிள் மாடல் தான் வாங்கியிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.